எந்திரிச்சோ என்ன இங்க இவ்வளவு லூட் போட்டுது எவனா இருந்தானே நம்ம எல்லாம் லூட் எடுக்க வேண்டியதான். டேய் யாரா என்ன அடிச்சதே மாப்ள சீக்கிரம் வாடா என்ன ஒருத்த அடிச்சிடா மாப்ள. என்னது என் பங்கு மேலே ஒருத்தன் கை வச்சுட்டான் அவன சும்மாவே விட மாட்டேன்டா. டேய் எங்கடா இருக்கா டேய்? அட இவன் என்னங்க இவ்வளவு கோவக்கார பை புள்ளியா இருக்கான். சரி அங்க இருந்தா நம்மளுக்கு ஆபத்து இருந்தாங்க இங்க லான்ச் பேட் போட்டு வந்தேன். மாப்ள அந்த பாட்டி எங்க ஓடிச்சு மாப்ள வந்து ரிவைவ் பண்ணு மாப்ள. அந்த லூட் எல்லாம் எடுக்கணும் மாப்ள. வா மாப்ள. டேய் யாரா இங்க கண்ணி வெடி வச்சிட்டாங்க மாப்ள வந்து ரிவைவ் பண்ணு மாப்ள. டேய் எப்ப பார்த்தாலும் லூட்டுன்னு வாடா இப்படிதான்டா. ஏன்டா இப்படி லூட்டுன்னு சாவற? டேய் மாப்ள என்ன சொல்லிட்டு உன்னை யாரா அடிச்சது? இரா மாப்ள சுத்தி குளோவல் போடுறேன். டேய் சுத்தி குளோவல் போட்ட மட்டும் விட்டுருவா. குளோவல் உடைச்சிட்டு வந்து உங்க வண்டியை ஓட்டி பண்ணா. டேய் எங்கடா போனீங்க? தம்பி பின்னாடி கொஞ்சம் திரும்பி பாறா. தம்பி சொல்லி முடிஞ்சது. தம்பியோட கடைசி வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க.